ஹரே கிருஷ்ண இல்லைன்னா நான் திருப்பி விஜயராணி மாதாஜியோட ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். நான் நேத்திக்கு வாய்ப்பு இல்லாதவர்கள் இன்னைக்கு படிக்கலாம். யாராவது நீங்க படிக்க ஆரம்பிச்சு கொடுத்துருங்க விருப்பப்படுறீங்களா? மாதாஜி. நீங்க ஆரம்பிச்சு கொடுத்துருங்க, அப்புறம் எல்லாரும் படிக்கலாம். சங்கரன் பிரபு இல்லைங்க பிரபு, நம்ம கண்டினியூஸா பண்றோம் இல்லையா சனி ஞாயிறு. சங்கரன் பிரபு, ஓகே. விஜயராணி மாதாஜி வாசிங்க மாதாஜி. மாதாஜி என்னால இப்ப படிக்க முடியாது மாதாஜி, நான் வெளியில இருக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே பிரபு. விஜயராணி மாதாஜி தேர்ட் சாப்டர் ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஜாயசி சேத் கர்மணஸ்தே மதா புத்திர் ஜனார்தன தத்கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனே, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? அர்ஜுனர் வந்து கேக்குறாரு மாதாஜி. அதாவது கிருஷ்ணா, ஜனார்த்தனே, கேசவனே, அதாவது என்னை வந்து இந்த கோரமான இப்போர்ல வந்து ஏன் வந்து என்னை பலவந்தமா ஈடுபடுத்துறீங்க? எனக்கு வந்து இந்த போர்ல ஈடுபடுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு மாதாஜி. முந்தைய அத்தியாயத்தில் ஜட துன்பம் என்னும் பெருங்கடலில் இருந்து தனது உற்ற நண்பனான அர்ஜுனனையே காப்பாற்றுவதற்காக புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆத்மாவின் இயற்கையை பற்றி மிக விளக்கமாக உரைத்தார். புத்தி யோகம் அல்லது கிருஷ்ண உணர்வே தன் உணர்விற்கான வழியாக சிபார்சு செய்யப்பட்டது. சில சமயங்களில் கிருஷ்ண உணர்வானது செயலற்ற சோம்பல் நிலையாக தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. அத்தகு தவறான எண்ணத்தில் உள்ள சிலர் பகவான் கிருஷ்ணரின் திருநாமங்களை ஜபித்து பூரண கிருஷ்ண உணர்வு நிலையை அடைவதற்காக தனிமையான இடத்திற்கு செல்ல விரும்புகின்றனர். ஆனால் கிருஷ்ண உணர்வின் தத்துவத்தில் பயிற்சி பெறாது தனிமையான இடத்தில் கிருஷ்ணரின் திருநாமங்களை ஜபிப்பது விரும்பத்தக்கது அல்ல. அத்தகைய தனிமையான இடத்தில் அறியாத அப்பாவி மக்களிடமிருந்து மலிவான மரியாதையை ஒருவன் பெறலாம். சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று தனிமையான இடத்தில் தவங்களை செய்வதே புத்தியோகம். புத்தியை கொண்டு ஆன்மீக முன்னேற்றம் அடைதல் எனப்படும் கிருஷ்ண உணர்வு என்று அர்ஜுனனும் தவறாக எண்ணினான். வேறு விதமாக கூறினால், கிருஷ்ண உணர்வின் சாக்காக வைத்து போரிடுவதிலிருந்து சாமர்த்தியமாக தப்பிக்க விரும்பினான். ஆனால் நேர்மையான சீடனாக இருந்ததால் இந்த விஷயத்தை குருவிடம் சமர்ப்பித்து தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவரிடம் கேட்கிறான். அர்ஜுனனின் கேள்விக்கு பதிலளிக்கும் விதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் கர்மயோகம், கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் என்பதை இந்த 3ஆம் அத்தியாயத்தில் விளக்குகிறார். இதுல வந்து மாதாஜி, அர்ஜுனருக்கு வந்து இந்த போர்ல ஈடுபடுறதுக்கு இஷ்டம் இல்ல. அதுதான் வந்து அவர் முந்தைய சாப்டர்ல வந்து ஆத்மானா உடல் வேறு ஆத்மா வேறு, உடல் வந்து அழிஞ்சிரும் ஆனா ஆத்மா அழியாதுன்னு சொல்லி அவரை வந்து சம்மதிக்க வைக்கிறாரு. இருந்தாலும் அர்ஜுனருக்கு வந்து இன்னும் சில சந்தேகங்கள் வந்து இருக்கு. அப்போ வந்து அர்ஜுனர் வந்து கேக்குறாரு, கிருஷ்ண உணர்வு அப்படின்னு சொல்லி சொன்னா எப்படின்னா புத்தி, அதாவது புத்தி வந்து நல்ல நிலையில இருந்தாதான் நம்ம கிருஷ்ண உணர்வை வந்து உணர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப வந்து ஒரு சில நேரத்துல வந்து கிருஷ்ண உணர்வுன்னா என்ன, நம்ம கிருஷ்ண நாமத்தை சொல்லிட்டே அது வந்து அப்படியே உட்கார்ந்த இடத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு சோம்பல் முறை அப்படின்னு சொல்லி தவறா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா வந்து அது எப்படின்னா, அந்த தவறான எண்ணத்துல இருந்து நம்ம விடுபடணும்னா கிருஷ்ணரின் நாமங்களை வந்து ஜெபிக்கணும். ஜெபிச்சு வந்து நல்ல பூர்ண நிலையை வந்து கிருஷ்ண உணர்வை அடையணும். அதுக்கு வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, முனிவர்கள் யோகிகள்ல தனியான இடத்துல போய் உட்கார்ந்து ஜபம் பண்ணாதான் கிருஷ்ண உணர்வு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது வந்து கிடையாது. கிருஷ்ண நாமங்களை மட்டும் சொல்லணும். கிருஷ்ணருக்கு வந்து தொண்டு செய்யணும், பக்தி தொண்டு பண்ணணும். அப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம தனிமையான இடத்துல வந்து நம்ம போய் இருந்தா கிருஷ்ண நாமத்தை வந்து சொல்லலாம். ஆனா அந்த கிருஷ்ண நாமத்தை சொல்றப்ப வந்து அறியாத அப்பாவி அப்படின்னா, அது வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஒரு முனிவர், இப்ப நம்மளே ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு மலை அங்கங்க எங்கேயாவது போறப்ப வந்து முனிவர்கள் வந்து தவம் பண்ணிட்டு இருந்தா நம்ம அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுப்போம். ஆனா அது வந்து கிருஷ்ண உணர்வு வந்து கிடையாது. அப்போ அர்ஜுனர் என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ண உணர்வுன்னா அவ தவறா புரிஞ்சுக்கிட்டு இத வந்து நம்ம இத வந்து சாக்கா வச்சுட்டு நான் வந்து போர்ல இருந்து தப்பிக்கணும், போர் செய்யல அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாரு. ஆனா அவர் வந்து ஒரு நேர்மையான சீடன், ஒரு பக்தன், நண்பன், பொறாமை இல்லாதவர் அர்ஜுனர் வந்து. அதனால வந்து குருவிட்ட வந்து சரணடைஞ்சிடுறார். குருகிட்ட வந்து சரணடைஞ்சு நான் என்ன செய்யணும் அப்படிங்கறத எனக்கு கரெக்டான எனக்கு பதில் சொல்லுங்க, என் கேள்விக்கு வந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவரு கேள்விக்கு பதில் சொல்றதுதான் அந்த கர்ம யோகம் அப்படிங்கறத வந்து இந்த 3ஆம் அத்தியாயத்துல கொடுத்திருக்காங்க.
தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. கேக்குதுங்களா? நான் பேசுறது கேக்குதா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேக்குது மாதாஜி, கேக்குது. ஓகே, ஸ்கிரீன் தெரியுங்களா? ஹரே கிருஷ்ண புஷ்ப மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கோகில மாதாஜி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க மாதாஜி அட்டெண்டன்ஸ்க்காக. ஓகே, சோ நம்ம பார்த்தோம் முதல் 6 அத்தியாயங்கள் நம்ம. தேங்க்யூ மாதாஜி. முதல் 6 அத்தியாயங்கள் நமக்கு கர்ம யோகத்தை சொல்லி தருது அப்படின்ட்டு இதுல 2 அத்தியாயங்களை நம்ம முடிச்சாச்சு. இன்னைக்கு நம்ம 3வது அத்தியாயம் ஸ்டார்ட் பண்றோம். கர்ம யோகம் என்பது இதன் பெயர். நம்ம 2வது அத்தியாயத்திலே பார்த்தோம் புத்தி யோகம் என்பது வேற ஒண்ணும் இல்ல, பக்தி யோகம் தான் புத்தி யோகம் அப்படின்னு பார்த்தோம். மாதாஜி சொன்னது மாதிரி நம்ம புத்தியை சரியான நிலையில் வைத்துக் கொண்டு இங்க நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, புத்தி யோகம் என்பது புத்தியை கொண்டு ஆன்மீக முன்னேற்றம் அடைதல். ஆன்மீக முன்னேற்றம் என்பது என்ன? கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக நம்ம எடுத்துக்கொண்டு அவரிடத்தில் முழுமையாக சரணடைந்து கிருஷ்ண உணர்வில் தொண்டுகள் செய்வது. சோ அந்த புத்தியை கொண்டு ஆன்மீக முன்னேற்றம் அடைதல். வெறுமனே நம்மளுடைய செயலற்ற தன்மையில இருப்பது அல்ல. அப்படி இருக்கவங்க வேணா இங்க பாருங்க, அத்தகைய தனிமையான இடத்தில் அறியாத அப்பாவி மக்களிடமிருந்து மலிவான இப்படிப்பட்ட மலிவான மரியாதையை ஒருவன் பெறலாம். அப்படி இல்லாம சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று தனிமையான இடத்தில் தவங்களை செய்வதே புத்தி யோகம். அது எப்படி அப்படின்னாக்கா கிருஷ்ண உணர்வில் நாம் செய்யக்கூடிய செயல்கள், அதுதான் புத்தி யோகம் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ண உணர்வினை சாக்காக வைத்து போரிடுவதிலிருந்து சாமர்த்தியமாக தப்பிக்க விரும்பக்கூடாது. யாரு? அர்ஜுனன். அதனால நாம நான் கிருஷ்ண பக்தி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல எந்த கடமையும் செய்யாம இருக்குது, அது மிக தவறான ஒன்று. சில சமயம் நமக்கு பாத்தீங்கன்னா நம்மள அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்துல நமக்கு அப்போசிஷன் நிறைய வர்றதுக்கு காரணம், ஒரு மகனாகவோ அல்லது ஒரு தாயாகவோ தந்தையாகவோ அவங்க குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அப்படியே விட்டுட்டு நான் கிருஷ்ண பக்தி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பண்ண வேண்டிய காரியங்கள்லாம் விட்டுட்டு பகவானுக்கு சேவைன்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. அது என்ன பண்ணிடுதுன்னாக்க ஒரு நெகட்டிவான ஒரு இம்ப்ரெஷன் நமக்கு ஏற்படுத்தி விடுகின்றது. அது அல்ல, நமக்கு நம்மளுடைய கடமையை கிருஷ்ண உணர்வில் செய்வதுதான் நம்மளுடைய அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தோட நோக்கம் அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அததான் இங்க கிருஷ்ண சொல்ற. கிருஷ்ண உணர்வினை சாக்காக வைத்து போரிடுவதிலிருந்து சாமர்த்தியமாக தப்பிக்க விரும்பினார். ஆனால் நேர்மையான சீடன்றதுனால அந்த விஷயத்த குருவிடமே சமர்ப்பித்துட்டார். 2வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லையா, 7வது ஸ்லோகத்துல சொல்றாரு, எனக்கு மனம் குழம்பி இருக்கேன், நீங்க எனக்கு சரியான விஷயத்த சொல்லுங்க, உங்களிடம் சரணடைந்த சீடன் நான் அப்படின்னு அர்ஜுனன் ரொம்ப நேர்மையாக கிருஷ்ணர் இடத்துல சொல்லிட்டார். அதனால இப்ப கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. வாசிங்க மாதாஜி 2வது ஸ்லோகம். தேங்க்யூ மாதாஜி. வியாமிஸ்ரேன இவ வாக்கியேன புத்திம் மோகய சிவமே தத்யேகம் வத நிஷ்சித்ய ஏன ஸ்ரேயோ அகம் ஆப்னுயாம். 2 வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. அதாவது 2 வழி சொல்றார் மதர். கிருஷ்ண உணர்வு, புத்தி யோகம். புத்தி அது 2 இருக்கு. நான் எதுல செயல்படணும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறார். எது எனக்கு நன்மை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார் மதர். அர்ஜுனர் பகவத் பொருளுரை. பகவத்கீதைக்கு ஒரு முன்னுரையை போன்ற முந்திய அத்தியாயத்தில் சாங்கிய யோகம், புத்தி யோகம், புத்தியை கொண்டு புலன்களை அடக்குதல், பலன் கருதாது செயல்படுதல், புதியவரின் நிலை முதலிய பல்வேறு பாதைகள் விளக்கப்பட்டன. இவை அனைத்தும் எவ்வித தெளிவான வரைமுறையுமின்றி கூறப்பட்டன. புரிந்து கொள்வதற்கும் செயல்படுவதற்கும் முறைப்படுத்தப்பட்ட ஒரு வழிமுறை அவசியமாகும். எனவே குழம்புவதைப் போல தெரியும் இவ்விஷயங்களை பிழைகள் ஏதுமின்றி சாதாரண மக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தெளிவுபடுத்த விரும்புகிறான் அர்ஜுனன். வார்த்தை ஜாலத்தால் அர்ஜுனனை குழப்ப வேண்டும் என்ற எண்ணம் கிருஷ்ணருக்கு கிடையாது என்ற போதிலும் கிருஷ்ண உணர்வை எவ்வாறு பின்பற்றுவது, செயல்களை துறப்பதா அல்லது உற்சாகத்துடன் செயலாற்றுவதா என்பதை அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. வேறு விதமாக கூறினால், தனது கேள்விகளின் மூலம் பகவத்கீதையின் ரகசியத்தை புரிந்து கொள்ள விரும்பும் எல்லா மாணவர்களுக்கும் கிருஷ்ண உணர்வின் பாதையை சீரமைத்து கொடுக்கிறான் அர்ஜுனன். அதாவது இதுல 2 போன சாப்டர்ல எல்லாம் புத்தி யோகம், சாங்கிய யோகம், அது புத்தியை கொண்டுதான் புலன்களை அடக்கணுங்கிறத ரொம்ப விரிவா விளக்கப்பட்டிருக்காங்க மாதாஜி. போன சாப்டர்ஸ்ல எல்லாம் பார்த்தோம். இதுல எப்படின்னா, அது
இந்த இப்ப வந்து நம்ம இந்த கிருஷ்ண உணர்வை வந்து புரிந்து கொள்ளணும், அதே மாதிரி அதை செயல்படுத்தணும். அதுக்கு வந்து ஒரு வழிமுறை கண்டிப்பா தேவை. எந்தெந்த வழியில போனா கிருஷ்ண உணர்வை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே நம்ம வந்து படிக்க குழப்பமா இருக்கிற மாதிரிதான் தெரியும். ஆனா இத வந்து அந்த குழப்பத்தையும் பிழைகள் இல்லாம, தப்பு எதுவும் இல்லாம சாதாரண மக்களும் இப்ப வந்து புதுசா பகவத்கீதையை படிக்கிறவங்களும் அதை ஏற்றுக்கொள்ளணும். அது ரொம்ப ஆர்வமா கத்துக்கிற மாதிரி இருக்கணும். அதை வந்து தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக தான் அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து கேட்கிறான். அதாவது ஆனா கிருஷ்ணருக்கு வந்து சும்மா பேச்சிலேயே வந்து வார்த்தை ஜாலத்தான் சொல்றாங்க. அதுலயே வந்து குழப்பணும், அர்ஜுனனை குழப்பணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து கிருஷ்ணருக்கு எதுவுமே கிடையவே கிடையாது. கிருஷ்ண உணர்வை வந்து பின்பற்றணும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டே வந்து கிருஷ்ணத்துல நான் தொண்டு செய்யறேன் அப்படின்னு எல்லாத்தையும் துறந்துட்டு வெளியில போய் இப்ப வந்து தனிமையான இடத்துல போய் உட்கார்ந்து அதெல்லாம் செய்யக்கூடாது. அதாவது குடும்பத்துல எல்லா வாழ்க்கையில இருந்துகிட்டே வந்து கிருஷ்ண உணர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மாதவி இதுல வந்து. இத பலவிதமான கேள்விகள் வந்து அர்ஜுனர் கேட்டு எல்லாரும் பாமர மக்கள் எல்லாருக்கும் வந்து புரியணும். அது பகவத்கீதையினோட ரகசியத்தை வந்து எல்லா மாணவர்களும் நம்ம படிக்கிறோம்ல, புதுசா படிக்கிறோம், அவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி இத வந்து அர்ஜுனர் வந்து நினைக்கிற மாதிரி இந்த இதுல வந்து. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமக்கு பார்த்திருக்கோம், பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து சொல்லியிருக்காரு, 4 வர்ணங்களையும் 4 ஆசிரமத்தையும் அமைச்சு கொடுத்திருக்காரு. அவர் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு துறவரம் போகணும்னு சொல்லல. முதல் ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் முதல் 25% வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம், அடுத்த 25% கிரகஸ்த வாழ்க்கை, 3வது 25% பாத்தீங்கன்னா வானப்பிரஸ்தம், கடைசியாக 25% வந்து பாத்தீங்கன்னா சந்நியாசம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ எடுத்த உடனே சந்நியாசம் அப்படின்னு அவர் சொல்லல. சோ அந்த பிரம்மச்சரியத்துல வந்து நம்மளுடைய புலன்களை கட்டுப்படுத்தி ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து இந்த மனித வாழ்க்கை எப்படி நம்ம முன்னெடுத்து செல்லணும் அப்படின்றது லேர்ன் பண்றது அது வந்து பிரம்மச்சரிய வாழ்க்கை. அடுத்த 25%ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஞானத்தை, அந்த 25% ஆஃப் லைஃப்ல நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் 100 இயர்ஸ் நமக்கு இருக்கு அப்படின்னாக்கா முதல் 25 வருடம் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்த ஆன்மீக ஞானத்தை பெற்றதன் மூலம் அந்த ஆன்மீக உணர்வோட எப்படி அந்த குடும்ப வாழ்க்கை நடத்துறது. ஏன்னா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு தானம், தவம், யக்ஞம், இது வந்து அனைத்து வர்ணத்தை சார்ந்தவர்களும் ஆசிரமத்தை சார்ந்தவர்களும் பின்பற்ற வேண்டிய ஒன்று. தானம், தவம் அண்ட் யக்ஞம். சோ கிரகஸ்தர்கள் வந்து தானம் செய்யணும். அவர்கள் செய்யக்கூடிய அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசிகளுக்கும் பிரம்மச்சரியர்களுக்கும் வந்து அவங்க உதவணும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சோ அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொள்வதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் முதல்ல நம்ம அந்த ஞானத்தை தெரிஞ்சுட்டோம் அப்படின்னாக்கா அந்த தெரிந்த ஞானத்தை நம்ம வந்து பிராக்டிக்கலா செயல்படுத்தணும் இல்லையா? அதுக்கு வந்து ஒரு முறைப்படுத்தப்பட்ட வழிமுறை அவசியம். சாங்கியோகத்துல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பரமனான உயர்ந்த உண்மை நம்ம பார்த்தோம், ஆத்ம தத்துவத்தை பார்த்தோம். புத்தி யோகத்தை அங்க சொன்னாரு அவரு. அந்த கர்ம யோகத்தையும் சொல்றாரு. சோ அத நமக்காக அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட இந்த கேள்விகள் எல்லாம் கேட்டு நமக்கு அந்த விளக்கத்தை கொடுக்கிறார் அப்படின்றத பார்த்தோம். மாதாஜி சொன்னது மாதிரி ஆஹ் கிருஷ்ணருக்கு வந்து அர்ஜுனன் குழப்பணும்ன்ற எண்ணம் கிடையாது. ஆனா பக்தர்களுக்கு வந்து ரொம்ப தெளிவுபடுத்துறது. வெட்டு 1 துண்டு 2. செயல்களை துறக்கிறதா அல்லது உற்சாகத்தோட செயலாற்றுவதா, இந்த இந்த 2 விஷயத்த கிளியர் பண்றதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். சோ பகவத்கீதையின் ரகசியத்தை புரிந்து கொள்ள விரும்பும் எல்லா மாணவர்களுக்கும் கிருஷ்ண உணர்வோட அந்த பாதையை வந்து சீரமைத்து கரெக்டா நமக்கு புரியணும்ன்றதுக்காக அர்ஜுனன் நமக்காக கிருஷ்ணரிடத்தில் இந்த கேள்விகளை கேட்கின்றார். 3வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். ஸ்ரீ பகவான் உவாச்ச லோகேஸ்மின் द्विविधा निष्ठा प्रोक्ता मया नघ ஞான யோகேன சாங்ஞானம் கர்ம யோகேன யோகினாம். புருஷோத்தம் ராவண முழுமுதற் கடவுள் கூறினார், பாவங்களற்ற அர்ஜுனா, இருவகையான மனிதர்கள் தன் உணர்விற்காக முயற்சி செய்வதாக நான் முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ சிந்தனைகளாலும் பிறர் பக்தி தொண்டினாலும் தன் உணர்வினை அடைய முயற்சி செய்கின்றனர். இப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, அதாவது அர்ஜுனா, நீ ஒரு பாவம் செய்யல, ஆனா வந்து 2 வகையான மனிதர்கள் வந்து இருக்காங்க. அதுல வந்து ஒருத்தர் வந்து சாங்கிய தத்துவ சிந்தனையிலையும் பக்தி தொண்டினாலும் வந்து தன் உணர்வினை அடைய முயற்சி செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பொருளுரை 2ஆம் அத்தியாயத்தின்
39வது பதத்தில் சாங்கிய யோகம், கர்ம யோகம் ஆகிய 2 வழிமுறைகளை இறைவன் விளக்கினார். இவற்றையே இப்பதத்தில் மேலும் தெளிவாக எடுத்துரைக்கிறார். ஜடத்தின் இயற்கையையும் ஆன்மாவின் இயற்கையையும் ஆய்வு செய்யக்கூடிய வழிமுறை சாங்கிய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. ஆராய்ச்சியின் மூலம் பெறப்படும் ஞானம் மற்றும் தத்துவத்தின் அடிப்படையில் ஆழமாக சிந்தித்து புரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கு இம்முறை உரித்தானதாகும். மற்ற வகையினரோ 2ஆம் அத்தியாயத்தின் 61வது பதத்தில் கூறியுள்ளபடி கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுகின்றனர். மேலும் 39வது பதத்தில் புத்தியோகம் எனப்படும் கிருஷ்ண உணர்வின் கொள்கைகளின்படி செயலாற்றுவதால் செயல்களின் பந்தத்திலிருந்து விடுபடலாம் என்று இறைவன் விளக்கியுள்ளார். இதுவரைக்கும் அதாவது போன 2வது அத்தியாயத்துல 39வது பதத்துல சாங்கிய யோகம், புத்தி யோகம், கர்ம யோகம் அத பத்தி ரொம்ப விளக்கி இருக்காங்க. அதையே தான் இதுலயும் இந்த பதத்திலையும் விளக்குறாங்க. இந்த ஸ்லோகத்திலையும் அதுல சாங்கிய யோகம் அப்படின்னா அதுக்கு சில விளக்கம் சொல்லியிருக்காங்க. சாங்கிய யோகம் அப்படின்னா ஆராய்ச்சி. இப்ப ஒரு விஞ்ஞானம் அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அதுல பெறப்படுற ஞானம் அது ஒரு தத்துவத்தின் அடிப்படையில அது இருக்கு. அது எப்படின்னா அது ரொம்ப ஆழமா சிந்தித்து புரிந்து கொள்றவங்களுக்கு இந்த சாங்கிய யோகம். அதே மாதிரி 2ஆம் வகை அந்த கிருஷ்ண உணர்வுல செயலாற்றுவது அப்படின்னு 61வது பதத்துல சொல்றாங்க. அப்புறம் 39வது பதத்துல புத்தியோகம். புத்தியோகம்னா எப்படி பௌதீக உலகத்துல இருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னு ரொம்ப விளக்கமா கூறியிருக்காங்க. அது மட்டுமின்றி இம்முறையில் எவ்வித குற்றமும் இல்லை. இதே கொள்கை, அதாவது பௌதீக உலகத்திலிருந்து விடுபட்டு நம்ம கிருஷ்ண உணர்வு செய்யறதுல குற்றம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது இதே கொள்கையை தெளிவா 61வது பதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. புத்தியோகம் என்றால் பரமனின் மீது, குறிப்பாக கிருஷ்ணரின் மீது பூரணமாக சார்ந்திருப்பதாகும். இவ்வழியில் எல்லா புலன்களையும் சுலபமாக கட்டுப்படுத்த முடியும். எனவே 2 யோகங்களும் மதத்தையும் தத்துவ ஞானத்தையும் போல ஒன்றுக்கொன்று தொடர்பு உடையவை. தத்துவமற்ற மதம் வெறும் மன எழுச்சியே, சில சமயங்களில் வெறியாகவும் அறியப்படுகிறது. மதமற்ற தத்துவம் வெறும் மன கற்பனையாகும். இரண்டின் இறுதி நோக்கமும் ஸ்ரீகிருஷ்ணரே. ஏனெனில் பூரண உண்மையை தேடி அலையும் தத்துவ ஞானிகளும் இறுதியில் கிருஷ்ண உணர்வையே அடைகின்றனர் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டு உள்ளது. பரமாத்மாவுடன் ஆத்மாவின் உண்மையான உறவு என்ன என்பதை புரிந்து கொள்வதற்காகவே மொத்த வழிமுறையும் கொடுக்கப்பட்டுள்ளது. தத்துவ சிந்தனையின் மூலம் படிப்படியாக கிருஷ்ண உணர்வினை அடைதல் மறைமுகமான வழிமுறையாகும். ஆனால் புத்தி யோகத்தின் மூலம் அனைத்தையும் கிருஷ்ணருடன் கிருஷ்ண உணர்வில் இணைத்தல் நேரடியான வழிமுறையாகும். இவ்விரண்டு வழிகளில் கிருஷ்ண உணர்வு வழியே சிறந்தது. ஏனெனில் இது தத்துவ பயிற்சிகளை சார்ந்து புலன்களை தூய்மைப்படுத்துவது இல்லை. கிருஷ்ண உணர்வை தூய்மைப்படுத்தும் முறைதான் பக்தி தொண்டும் என்னும் நேர்வழி சுலபமானதும் சிறந்ததும் ஆகும். அதாவது இதுல பொதுவா மெயினா பக்தி தொண்டுதான் சிறந்த வழி, தூய்மையான வழி அப்படின்னு சொல்றாங்க. 39 ஸ்லோகன் 61 இதுல எல்லாமே திரும்ப திரும்ப இதேதான் சொல்றாங்க. இப்ப கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ண பக்தி தொண்டு மூலமா தான் நம்ம புலன் இன்பங்களை எல்லாமே சுலபமா கட்டுப்படுத்த முடியும்னு சொல்றாங்க. இந்த 2 யோகம், சாங்கிய யோகம், இந்த ரெண்டுமே ஒன்றுக்கொண்டு தொடர்பு இருக்கு. ஆனா இப்ப நம்ம எதையுமே இப்ப பகவத்கீதையை பத்தி தெரியாம அதை பத்தி படிக்கிறோம்னா நம்மளுக்கு பல குழப்பங்கள் எல்லாமே வரும். அதுக்குதான் நம்ம ஒரு ஆன்மீக குரு கிட்ட நல்லா முறைப்படி கத்துக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப ஒரு சிலர் ஒரு மதம் இருக்கு அப்படின்னா ஒரு மதத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சிலர் ஒவ்வொரு விதமா தெரிஞ்சுக்குவாங்க. அது சில நேரங்கள்ல நல்ல ரிசல்ட் கொடுக்கும், சில நேரங்கள் அது வெறியா கூட மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் இந்த மதமற்ற தத்துவம் எப்படின்னா அது வெறும் கற்பனை தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இது ரெண்டுலயுமே இறுதியில அது நோக்கம் என்ன அப்படின்னா கிருஷ்ணரை அடையிறதுதான், கிருஷ்ணருடைய பூரணமான உண்மையை தேடி அடையிறதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் பகவத்கீதையில கிருஷ்ண உணர்வு தான் சிறந்தது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம பரமாத்மாவோட ஆத்மார்த்தமான உணர்வு இருக்கணும் அப்படின்னா பக்தி தொண்டு புரியணும், பக்தி தொண்டு தான் புரியணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பக்தி தொண்டு தான், அதாவது பக்தி தொண்டு நேர்மையான முறை. இப்ப மத வழியா தத்துவத்தை படிச்சு ஞானம் மூலமா அடையிறது அது மறைமுகமான வழி. ஆனா ரெண்டுமே நம்மளுக்கு கிருஷ்ணர உணர்வை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல ரெண்டுலயுமே கிருஷ்ண உணர்வு பக்தி தொண்டுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நம்ம இதுல மொழிபெயர்ப்புல பார்த்தது போல 2 விதமான மக்களை பத்தி சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க அந்த சாங்கிய யோகம், அதாவது முழுமையான தத்துவ ஆய்வு அத பார்த்திருப்போம். அடுத்தது பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வை ஃபாலோ பண்றவங்க பக்தர்கள்.
சோ இந்த 2 விதமான மக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. 2 பேரோட இதுவுமே பக்தி தொண்டும் சரி, சாங்கிய தத்துவம் பகவான வந்து புரிந்து கொள்ளாத தன்னுணர்வை புரிந்து கொள்வதற்கு தான். என்ன அது தன்னுணர்வு? நான் ஒரு ஜீவாத்மா, பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு ஆஹ் ஆத்ம தத்துவம்ன்றதை புரிந்து கொண்டு நான் பகவானுடைய சேவகன் என்பதை தெரிந்து கொள்றதுதான் தன்னுணர்வு அப்படின்னு நம்ம பார்த்தோம். மாதாஜி சொன்னது மாதிரி முந்தைய அத்தியாயத்துல சாங்கிய யோகத்தையும் சொல்லியிருக்காங்க, கர்ம யோகத்தையும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கர்ம யோகம் என்பது என்ன, நம்மளுடைய புத்தியை ஆஹ் ஆஹ் விருத்தி செய்து கொண்டு நம்ம பயிர்விக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இங்க இன்னொரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறத பார்த்தோம், நம்ம மதமற்ற தத்துவம். மதம் பிளஸ் தத்துவம், கொள்கைகள் இல்லாத அந்த மதம் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நிலைத்து நிற்க முடியாது. அது போல மதம் இல்லாத கொள்கைகளும் வந்து நிலைத்து நிற்க முடியாது அப்படின்றத நம்ம பாக்குறோம். அது ரெண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. அது போல இந்த சாங்கிய தத்துவத்துல பாக்குறோம், பகவானுடைய அந்த ஆராய்ச்சிகள் பல மேற்கொண்டு பகவானை பத்தின முழுமையான ஞானத்தை அடைந்து அதன் மூலமாக அவங்க வந்து கிருஷ்ண உணர்வை பெறுகின்றார்கள். ஆனா அதை காட்டிலும் சிறந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி தொண்டு. ஏன்னா புத்தி யோகத்துல நம்ம வந்து ஞானத்தை மட்டும் விருத்தி செய்து கொள்கின்றோம். ஆனால் பக்தி யோகத்துல நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய எல்லா புலன்களையும் பகவானுடைய சேவையில் ஈடுபடுத்துறதுனால நமக்கு வந்து அது மிக சுலபமாக இருக்கும். நம்மளுடைய நம்மளுடைய புலன்கள் அனைத்தும், ஏன்னா புலன்கள் எங்கே போகின்றதோ அங்கதான் மனம் இருக்கும். அப்போ அடுத்த புத்தி, அகங்காரம் எல்லாம் சோ நம்ம முழுமையாக பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறோம். சோ அந்த வெறுமனே புத்தி யோகத்தை கிருஷ்ண உணர்வை அடைவதற்காக நம்ம ஞானத்தை விருத்தி செய்வதை காட்டிலும் பக்தி தொண்டு செய்வது வந்து மிகவும் நேர்மையான வழி, நேரடியான வழி, சுலபமானதும் ஆகும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். நிறைய தடவை நமக்கு வந்து ஆஹ் நம்மளுடைய கிளாஸ்ல பார்த்திருக்கோம், அந்த லிஃப்ட் இருக்கும் இல்லையா, பக்தர்கள் வந்து லிஃப்ட்ல அப்படியே 100 மாடியோ ஏதோ போயிடுவாங்க. ஆனா வந்து அந்த மற்ற யோக பயிற்சிகளை பயிலக்கூடியவர்கள் வந்து இந்த மாடிப்படிகள்ல ஏறி போறதுக்கு இப்ப சமம். அதெல்லாம் வந்து சற்று கடினமான ஒன்று. ஆனால் யார் இந்த பிலாசபிக்கல் நாலேஜ வந்து தெரிஞ்சுக்கணும், அதுல ரொம்ப ஆர்வமுடையவர்களாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த சாங்கிய தத்துவம் வந்து எளிதாக புரியும் அப்படின்னு பாக்குறோம். 4வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ந கர்மணாம் அனாரம்பான் நைஷ்கர்மியம் புருஷோ ஸ்னுதே ந ச சந்யசனாத் ஏவ சித்திம் சமதி கச்சதி. செயல்களிலிருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டும் பக்குவம் அடைதல் என்பதும் இயலாததாகும். இப்ப ஒரு செயல்ல இருந்து ஒரு கெட்ட செயலை செய்யறோம், அதுல இருந்து விலகிட்டா அதனால ஏற்பட விளைவுகளிலிருந்து விடுதலை பெற முடியாது. அதே மாதிரி துறவரம் போயிட்டா நம்மளுக்கு எல்லாமே பக்குவம் அடைஞ்சிருவோம் அப்படிங்கிறதும் இயலாதது அப்படின்னு சொல்றாங்க. மாதாஜி முதல் ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்பு என்ன மாதாஜி? அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். முதல் கேள்வி என்ன மொழிபெயர்ப்பு? முதல் ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்பு சொல்லுங்க. பாவங்களற்ற அர்ஜுனா, இருவகையான மனிதர்கள் தன் உணர்விற்காக முயற்சி செய்வதாக நான் முதல் ஸ்லோகம் அர்ஜுனன் கேட்கிறாருல்ல, என்ன கேட்கிறார்? மொழிபெயர்ப்பு, முதல் ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்பு. அர்ஜுனர் அதாவது ஜனார்தனை, கேசவனே, பலநோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? ஆமா, பல நோக்கு செயல்கள். அப்போ பலன்களை எதிர்பார்த்து ஒருவன் செய்யக்கூடிய செயலை காட்டிலும் புத்தி யோகம் சிறந்ததுன்னு சொல்றீங்களே, அப்ப நான் இங்க வந்து பலனை எதிர்பார்த்து தானே நான் இப்ப போரிட வந்திருக்கேன். எனக்கு சுயநலத்துக்காக அரசாங்கத்தை எடுத்துக்கணும்ன்றதுக்காக நான் வந்திருக்கேன் இல்லையா, அது நான் பலன்களை எதிர்பார்த்து இருக்க மாதிரி இருக்கே. ஆனா இந்த புத்தியோகம் சிறந்தது பலநோக்கு விடனா அப்புறம் எதுக்காக என்ன பலவந்தமா படுத்துறீங்கன்னாரு. 2வது ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்பு இன்னொரு சொல்லுங்க மாதாஜி. 2வது ஸ்லோகம். 2 வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, நீங்க அந்த பலன்களை எதிர்பார்த்து செய்யறதை விட புத்தி சிறந்ததுன்னா, நான் இந்த பலனை எதிர்பார்த்து நான் ஏன் இந்த செயலை செய்யணும்? அப்ப நான் செயலே செய்யாமல் இருப்பது சிறந்தது. நான் இந்த மாதிரி என்னுடைய உறவினர்களிடத்துல சண்டை போடுவதை விட பிச்சை எடுப்பது மேலானது அப்படின்ற மாதிரி அர்ஜுனனோட வாக்கு இருந்திருக்கும். அதனால இங்க வந்து கிருஷ்ணர் தெளிவா சொல்றார், செயல்களில இருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவர் விடுதலை பெற முடியும் என்பது தவறான ஒன்று. செயலே இல்லாம செயலை செய்யாம இருக்கும்போது நான் விடுதலை பெற முடியும்ன்றது தவறு. எனக்குன்னு ஒரு கடமைகள் இருக்கும், ஒரு மனைவியாகவோ அல்லது அம்மாவாகவோ இல்ல மகளாகவோ. அந்த கடமையை நம்ம குடும்பத்துல
கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். அத துறவால் மட்டும் பக்குவம் அடைதல் என்பது இயலாது. அதை விட்டுட்டு ஓடி போறது வந்து நமக்கு வந்து பக்குவம் அல்ல. எப்பொழுது நமது செயல்களை கிருஷ்ண உணர்வில் செய்து மற்றவர்களையும் கிருஷ்ண பக்தியோட அந்த குடும்பத்தோட நம்ம போறோமோ அது வந்து சிறந்தது அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ துறவால் பக்குவம் என்பது முடியாதது அப்படின்னு பாக்குறோம். ப்ரொசீட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை லௌகீக மனிதனின் இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக பல்வேறு கடமைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இத்தகு கடமைகளை செய்து தூய்மை பெற்ற பின்புதான் துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள முடியும். தூய்மை அடையாமல் திடீரென்ற வாழ்வின் 4ஆம் நிலையான சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்வதால் யாரும் வெற்றி பெற்றுவிட முடியாது. பலநோக்கு செயல்களில் இருந்து ஓய்வு பெற்று சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்வதால் ஒருவன் நாராயணரின் நிலைக்கு உடனடியாக வந்துவிடுவதாக சாங்கிய தத்துவவாதிகள் எண்ணுகின்றனர். ஆனால் பகவான் கிருஷ்ணர் இக்கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதயம் தூய்மையடையாத நிலையில் ஏற்கப்படும் சந்நியாசம் சமூகத்திற்கு தொல்லையை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் இறைவனுடைய திவ்யமான தொண்டில் ஈடுபடுபவன் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றவில்லை எனினும் ஆன்மீகத்தில் எந்த அளவிற்கு முன்னேறியுள்ளானோ அந்த அளவிற்கு இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றான். புத்தியோகம் ஸ்வல்பம் அப்யஷ்ய தர்மஷ்ய திராயதே மகதோ பயாத். இத்தகு கொள்கையில் ஆற்றப்படும் மிகச்சிறிய செயலும் மாபெரும் கஷ்டங்களை வெற்றி கொள்ள உதவும். இதுல வந்து ஒரு மனிதனுடைய இதயத்தை தூய்மைப்படுத்தணும், அதுக்கு நிறைய கடமைகள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கடமை, அதாவது அந்த கடமைகள்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் துறவு வாழ்க்கை வந்து மேற்கொள்ளும். நீங்க இப்பதான் ஒரு உதாரணம் சொன்னீங்க. ஒரு குடும்பத்துல இருந்துட்டு பிள்ளைகளை எதுவும் கவனிக்காம அந்த தன்னுடைய குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்காம கல்யாணம் எதுவும் பண்ணாம திடீர்னு நான் துறவரம் போறேன் அப்படின்னா அந்த துறவரத்தை வந்து யாருமே ஏத்துக்கிற மாட்டாங்க. அதுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து அதை வந்து நல்ல துறவரம் சன்னியாசம் சொல்லவே இல்லை. உடனே இப்ப நம்ம கல்யாணம் பண்ணி முடிச்சோடனே அந்த இது அது என்னது கிரகஸ்த வாழ்க்கையில இருந்து 4வது இது சன்னியாசம் அந்த வாழ்க்கைக்கு போகணும் அப்படின்னா அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா வந்து அவன் வந்து தன்னுடைய கடமைகள்ல இருந்து விலகி வந்து சன்னியாசம் ஏற்றுக்கொள்றாங்க. ஆனா அத உடனே என்ன பண்றான், அந்த மாதிரி போனா நாராயணர் கிருஷ்ணரை வந்து நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்னு வந்து சாங்கிய தத்துவவாதிகள் வந்து நினைக்கிறாங்க. ஆனா இந்த கொள்கையை வந்து கிருஷ்ணர் ஏத்துக்கிறவே இல்லை. தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு பக்தி தொண்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியில வந்து வரணும், சன்னியாசம் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இடையில வந்து சன்னியாசம் ஏத்தா அது வந்து தொல்லைகள் தான் கொடுக்கும். இப்ப வந்து கிரகஸ்தனா இருந்துட்டு எந்த கடமையும் செய்யாம ஒரு இது சன்னியாசம் போறவங்க எல்லாம் நிறைய தப்பு பண்றாங்க. அது நம்ம இந்த கலியுகத்துல நிறைய நம்ம கேள்விப்படுறோம். அந்த மாதிரி எல்லாம் வந்து சமூகத்திற்கு தொல்லை கொடுக்குற மாதிரி எல்லாம் நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆரம்பத்திலேயே வந்து இறைவனுடைய கிருஷ்ணருடைய திவ்யமான பக்தி தொண்டுல ஈடுபட்டு அவருக்கு சேவை பண்ணி அதுக்கு தனக்கு அந்த மாதிரி சேவை பண்ணிட்டு தனக்கு கடமைகளை வந்து ஒரு சில கடமையை வந்து செய்யலைன்னா கூட ஆன்மீகத்துல வந்து கிருஷ்ணர் வந்து அதை ஏற்றுக்கொள்வாரு. ஆன்மீகத்துல முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இறைவன் வந்து ஏற்றுக்கொள்வாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க மாதாஜி. அதே மாதிரி வந்து ஒரு திருப்பி பண்ணிக்க கூடாது. நம்ம இங்க பக்தி தொண்டில் ஈடுபடுபவன், பக்தி தொண்டு, தூய பக்தர்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா? நம்ம ஒரு ஆழ்வார் வந்து அவங்களுடைய பெற்றவர்கள் வந்து கடைசி காலத்துல இருப்பாங்க. அப்ப அந்த ஆழ்வாருக்காக பகவான் போய் ஒரு மகனாக இருந்து என்ன கடமையை செய்யணுமோ அதை செய்வார் அவரு. தூய பக்தனுக்காக வந்து பகவான் வந்து அவங்களுக்காக வந்து அவர் வந்து அந்த கடமையை செய்யறாரு அப்படின்னு நம்ம பார்ப்போம். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பௌதிகத்துல வந்து விழன்று விட்டோம். நம்மளையும் தூய பக்தர்களையும் வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்க கூடாது. அனைவரும் நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை குடும்பத்துல இருக்கிறோம் அப்படின்னாக்கா அதை நம்ம கண்டிப்பா தவறாம நம்மளுடைய கடமையை செய்யணும். நான் பக்தி தொண்டு பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படி நம்ம போக கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு. நிறைய நம்மளோட இதுல வந்து நமக்கு எதிர்ப்புகள் வரதே வந்து இதனாலதான். நம்மளுடைய கடமையை கரெக்டா பண்ணணும். மாதாஜி சொன்னது மாதிரி வானப்பிரஸ்தம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் பிரம்மச்சரியம் கிரகஸ்த வாழ்க்கை, அடுத்து வானப்பிரஸ்தம் போது நம்மளுடைய கடமையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு பிள்ளைகள் இருந்தாங்கன்னா பிள்ளைகளுடைய திருமணம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நம்பி யாரும் இல்ல, டிபெண்டன்சி இருக்கக்கூடாது. நம்பி இல்லைன்னு போதுதான் நம்ம வந்து அடுத்த நிலை அந்த வானப்பிரஸ்த நிலைக்கு நம்ம போகணும். அப்படியெல்லாம் செஞ்சாதான் நம்மளுடைய இதயம் தூய்மை அடையும். ஒரே ஜம்ப்ல நம்ம வந்து சன்னியாசத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா மனசு அங்க தூய்மை அடையாது. மாதாஜி சொன்னது மாதிரி மனம் வந்து ரொம்ப சஞ்சலமானது, அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். இப்ப நிறைய தவறுகள் இழைக்கிறதுக்கு இது உண்டு.
சோ இங்க பகவான் சொல்றாரு, எனக்கு பக்தி தொண்டுல ஈடுபடுறவன் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யலனாலும் பரவாயில்லன்னு. அதற்காக நானும் வந்து கிருஷ்ண பக்தி பண்றேன், அப்ப என்னோட டியூட்டியை நான் பண்ணலனாலும் பரவாயில்ல, தவறு. தூய பக்தர்கள் வேற, நம்ம வேற. நம்ம பிராக்டிஸ் பண்றோம், பயிற்சி தான் பண்றோம் இப்ப வரைக்கும். நம்மள அவங்க நிலைக்கு வந்து உயர்ந்து நம்ம நினைத்திடக்கூடாது. சோ இங்க அதுதான் நான் எக்ஸாம்பிள் சொன்னது மாதிரி ஆழ்வார், அந்த ஆழ்வாருடைய இத வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு மகனாக இருந்து என்ன கடமை செய்யணுமோ அத அவருக்கு பதிலா அவர் பண்ணுவாரு. அத நம்ம படிச்சிருக்கோம். சோ அந்த மாதிரி அவங்களோட நிலைக்கு நம்மள வந்து கம்பேர் பண்ணிக்க கூடாது. நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை சரியாக செய்ய வேண்டும் கிருஷ்ண உணர்வில். அந்த மாதிரியான கொள்கையில் ஆற்றப்படும் மிகச்சிறிய செயலும் மாபெரும் கஷ்டங்களை நிவர்த்தி செய்ய கூட நமக்கு உதவும் அப்படின்றத பாக்குறோம். 5வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாஹி கஷ்டித் க்ஷணம் அபி சாது திஷ்டத் யகர்ம கிருத் காரியதேஹ்ய வசக கர்ம சர்வ பிரகிருதி ஜெயிர் குணைக. பௌதீக இயற்கையிடமிருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியமல்ல. அதாவது பௌதீகத்துல வந்து நம்மளுக்கு 3 குணங்கள் இருக்கும். அதாவது ரஜ சத்வ ரஜோ தம இருக்கு. சோ இந்த எல்லா மனிதர்களுக்குமே ஒவ்வொரு குணம் இருக்கும். இதுல வந்து அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து செயல்படுறாங்க. அது மாதிரிதான் நம்மளுக்கு வந்து கடமை இருக்கு. அதாவது ஒருத்தர் வந்து சத்வகுணம், ரஜோ குணம், எல்லாத்துலயும் ஏதாவது ஒரு குணம் வந்து அவங்களுக்கு இருக்கும். ஆனா இப்ப அந்த மாதிரி ஒரு குணத்துல வந்து நம்ம செயல்படாம இருக்கவே முடியாது. இந்த உடல் பெற்ற வாழ்வில் ஒரு நிமிஷம் மாதாஜி. சோ நமக்கு வந்து பிரிடாமினண்டா இருக்கிறத வச்சு இவங்க இந்த குணத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம வேணா ஒரு இதுக்கு வர முடியும். மற்றபடி ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த 3 குணங்களுமே இருக்கு. நம்ம சொல்ல முடியுமா, நான் எப்பவுமே கோவப்பட்டதே இல்ல, நான் எப்பவுமே சாந்தமான ஆளு, யாரும் சொல்லவே முடியாது. இல்ல நான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நான் கோவத்திலேயே தான் இருப்பேன், நான் எப்பவும் வந்து இந்த நான் சத்துவ குணத்துக்கோ இல்ல தமோ குணத்துக்கோ வந்தோம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இந்த முக்குணங்களும் இருக்கு. அதிகாலையில பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனம் வந்து ரொம்ப லைட்டா இருக்கும். நம்ம ஈஸியா எல்லாத்தையும் நம்மளால கிரகிச்சுக்க முடியும். அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்மளுடைய அந்த 4 to 6க்குள்ள நம்மளுடைய ஆன்மீக செயல்கள் எல்லாம் முடிக்கணும் அப்படின்னு பாக்குறோம். சத்துவகுணம் நிறைந்தது அது. அந்த நேரம் ஆக ஆக பாத்தீங்கன்னா நம்மளோட அந்த ஆபீஸ் போற வேலை, இல்ல மற்ற வீட்டுல இருக்க வேலை, மத்த ஃப்ரெண்ட்ஸோட பேசுறது அது இதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ரஜகுணம் வந்துட்டே இருக்கும். திருப்பி ஈவினிங் ஆகும்போது பாத்தீங்கன்னா நம்ம அந்த டயர்ட் ஆயிடுறோம். அந்த ஹோல் டே நம்ம ஒர்க் பண்ணதோட இது. சோ அது நம்ம வந்து தமோ குணத்துக்கு வந்துடும். சோ ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் இந்த முக்குணங்களும் இருக்கு. அதுல ஒரு குணம் வந்து பாத்தீங்கன்னா பிரிடாமினண்டா இருக்கும். அதிக மேலோங்கி இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். அதை வச்சு நம்ம இவங்க இந்த மாதிரி அப்படின்னு ஒரு கன்க்ளூஷன் வரலாம். மத்தபடி எல்லாருக்குள்ளயுமே வந்து இந்த 3 குணங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அது மட்டும் இல்ல, இப்ப நான் பகவானுக்கு சேவை செய்யல அப்படின்னா யாரோ ஒருத்தருக்கு சேவை செஞ்சுதான் ஆகணும். இப்ப வீட்டுல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா யாரும் வந்து நான் சுதந்திரமானவங்கன்னு யாருமே சொல்லவே முடியாது இல்லையா? நம்ம அனைவருமே வந்து நம்ம படிச்சு சோசியலைஸ்ல படிச்சிருக்கோம். we are social animals அப்படின்ட்டு. ஹியூமன் பீயிங்ஸ் ஆர் சோசியல் அனிமல்ஸ். நம்ம யாராவது ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம். நமக்கு வந்து சுதந்திரமான பகவான் ஒருத்தர் மட்டும்தான் ஸ்வராட், சுதந்திரமானவர். அவர் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு அவசியமே இல்லை. அவருக்கு அவர் வந்து எல்லாம் அவருக்குள்ளாரே வந்து முழுமையாக திருப்தி உற்றவர். ஏதாவது சார்ந்து இருக்க வேண்டிய நிலை பண்ணிதான் இருக்கும். யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம செய்து கொண்டுதான் இருக்கோம். ஏன்னா நம்ம மற்றவர்களை சார்ந்து இருக்கின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை. உடல் பெற்ற வாழ்வில் மட்டுமல்ல, ஆத்மாவின் இயல்பே எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பதாகும். ஆத்மா இல்லாவிடில் ஜட உடல் நகர முடியாது. ஆத்மா எப்போதும் இயங்கிக் கொண்டிருப்பதும் ஒரு கணம் கூட நிறுத்த முடியாததும் ஆகும். அத்தகு ஆத்மாவினால் இயக்கப்படக்கூடிய ஒரு உயிரற்ற வாகனமே உடல். எனவே கிருஷ்ண உணர்வின் நற்செயல்களில் ஆத்மா ஈடுபடுத்தப்பட வேண்டும். இல்லையெனில் அது மாயா சக்தியினால் ஆணையிடப்படும் செயல்களில் ஈடுபடுத்தப்பட்டுவிடும். ஜட இயற்கையின் உறவால் ஆத்மா பௌதீக குணங்களை பெறுகின்றது. இது போன்ற பாதிப்புகளிலிருந்து ஆத்மாவை தூய்மைப்படுத்துவதற்காக சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை செய்தல் அவசியமாகும். ஆனால் ஆத்மா தனது இயற்கையான செயலான கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தப்பட்டால் அவனால் செய்ய முடிந்தவை அனைத்தும் நன்மையே. இந்த பேரால வந்து
உடல் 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 எதனால இயக்கப்படுதுன்னா ஆத்மானால இயக்கப்படுது. ஆத்மா இல்லைனாலே அது ஒரு ஜட. அந்த அந்த உடல் உயிரற்றதா ஆயிரும். ஆத்மா ஆத்மா அதாவது ஆத்மா தான் உடலை இயக்கிட்டு இருக்கு. இது எப்படின்னா அந்த ஆத்மாவை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கிருஷ்ண உணர்வின் நற்செயலிகளை புரியறதுக்காக தான் நம்ம ஆத்மாவை ஈடுபடுத்தப்படணும். வேற எந்த செயலும் பௌதிக உலகத்துல அந்த செயல்ல ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த ஆத்மா கிருஷ்ண உணர்வுல செயல்படல அப்படின்னா மாயா சக்தியில ஈடுபட்டு தனது இஷ்டத்துக்கு அது செயல்படும். அது தீமையில தான் போய் முடியும். அது ஆத்மா நம்ம கிருஷ்ண உணர்வுல இல்ல அப்படின்னா பௌதிக குணங்களை பெற்றும். அந்த பௌதிக குணங்கள் அப்படின்னு சொன்னா அந்த மாதாஜி சொன்ன மாதிரி அந்த 3 முக்குணங்கள்ல இருந்து அதனால தீமைதான் விளையும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ஆத்மாவை நம்ம தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா சாஸ்திரங்கள் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்ச கிருஷ்ண உணர்வு பரிணாமம் சொல்றது அதையே தான் இருக்கணும். இந்த மாதிரி சொல்லிட்டே இருந்தா நம்மளுக்கு நன்மையே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஸ்ரீமத் பாகவதம் சொல்றாங்க. த்யக்த்வா ஸ்வ தர்மம் சரணாபுஜம் ஹரேர் பஜன் அவக்வோத பதேத் யதோ ததோ யதி யத்ர க்வ வாபத்ரம் அபூத் அமுஷ்ய கிம் கோவர்த ஆப்தோப ஜதாம்ஸ்வ தர்மதக. கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொண்டவன் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை கடைபிடிக்காமல் இருந்தாலும் பக்தி தொண்டை சரிவர பயிற்சி செய்யாவிட்டாலும் தன் நிலையிலிருந்து வீழ்ச்சி அடைந்தாலும் நஷ்டமோ தீமையோ அவனுக்கு இல்லை. ஆனால் கிருஷ்ண உணர்வை அடையாமல் சாஸ்திரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள தூய்மைப்படுத்தும் சடங்குகளையெல்லாம் நல்ல முறையில் செய்தாலும் அவற்றால் ஒருவனுக்கு என்ன பலன்? கிருஷ்ண உணர்வின் இந்நிலையை அடைய தூய்மைப்படுத்தும் முறை இன்றியமையாததாகும். எனவே சந்நியாசியம் அல்லது எந்த தூய்மைப்படுத்தும் முறையுமே இறுதி நோக்கமான கிருஷ்ண உணர்வை அடைவதற்கு உதவி செய்வதற்காகத்தான். கிருஷ்ண உணர்வை அடையவில்லை எனில் அனைத்தும் தோல்வியாகவே கருதப்படுகின்றன. திருப்பி அதான் அதை சொல்றேன். கிருஷ்ண உணர்வை ஏற்றுக்கொள்ளணும். சாஸ்திரத்துல என்னென்ன சொல்லுதோ நம்மளுக்கே தெரியும். கிருஷ்ணருக்காக அதை ஏற்கனவே நம்ம இந்த அம்பரீஷ் மகாராஜன் கிருஷ்ணருக்காகவே தான் தன்னுடைய புலன்களை எல்லாமே அர்ப்பணிச்சாரு. அதனால அவருக்கு நன்மைதான். துர்வாச முனிவருடைய அதுல இருந்து அவர் தப்பிச்சாருன்னு சொல்லி சொல்றாங்க மாதாஜி. அதே மாதிரி ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதா. உணர்வுல ஓகே நமக்கு 2 விதமான கடமைகள் இருக்குன்னு பாக்குறோம். பௌதீகம் சார்ந்த கடமைகள், ஆத்மா சார்ந்த கடமைகள் அப்படின்னுட்டு. சோ இந்த பௌதீகம் சார்ந்த கடமைகள்ல நம்மளுடைய குடும்பத்துல நம்ம என்ன நிலையில இருக்கோமோ அதுக்கு ரிலேட்டடா இப்ப நமக்கு நம்ம தான் பிரெட் வினர் ஆஃப் த ஃபேமிலி. வேலைக்கு போய் நம்ம சம்பாதிச்சு வரணும் அப்படின்னாக்கா நாம அதையும் செய்ய வேண்டும். அப்போ பௌதீகம் சார்ந்தது நமக்கு 24 மணி நேரம் இருக்கு. அதுல 8 மணி நேரமாக நம்ம டிவைட் பண்ணிட்டு நம்மளுடைய ஆன்மீகம் சார்ந்த செயல்களையும் செய்யணும். அதுதான் பாத்தீங்கன்னா ஆத்மாவிற்கு உண்டான உணவு. சாஸ்திரத்துல சொல்லப்பட்டது போல நம்மளுடைய கடமையை செய்யணும். நம்மளுடைய கடமை என்ன? பௌதிகம் சார்ந்தது, ஆத்மா சார்ந்ததுன்னு பாக்குறோம். சோ கிருஷ்ண உணர்வில் நம்மளுடைய ஒவ்வொரு நித்திய கடமைகளை செய்யறது ரொம்ப மிக முக்கியமான ஒன்றுன்னு பாக்குறோம். இந்த மாதிரியான சாஸ்திரங்களை செய்யப்பட்டதை சொல்லும் போது நாம தூய்மை அடைகின்றோம் அப்படின்றத பாக்குறோம். அது இல்ல அப்படின்னாக்கா அதனால இப்ப கிருஷ்ண உணர்வுகளோட நம்ம செயல்களை செய்யல, இல்ல கிருஷ்ண பக்தி பண்ணல. ஆனா மத்த யஜ்ஞங்கள் யாகங்கள் எல்லாம் பண்றோம்னா அதோட பலன் ஏதும் கிடையாது அப்படின்றத பாக்குறோம். சோ எனவே சந்நியாசம் அல்லது எந்த தூய்மைப்படுத்தும் முறையுமே இறுதி நோக்கமான கிருஷ்ண உணர்வை அடைவதற்கு உதவி செய்வதற்காகத்தான். சோ நம்ம கிருஷ்ண உணர்வோடு நம்மளுடைய கடமைகளை செய்யணும். அப்படிப்பட்ட பக்தன் பாத்தீங்கன்னா உயர்ந்த நிலையில இருக்கான் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்படி இல்லாம நம்ம செய்யக்கூடிய மற்ற எந்த ஒரு செயலும் எது நம்மை கிருஷ்ணரோட கனெக்ட் பண்ணுதோ, தொடர்பு இணைக்கின்றதோ அதுதான் உயர்ந்த ஒன்று. மற்றது எல்லாமே பாத்தீங்கன்னா எதுவுமே பயனே இல்லை. இப்ப நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னாக்கா அந்த படிப்பை கிருஷ்ண உணர்வுல எப்படி கிருஷ்ண பக்தியில நம்ம எப்படி அந்த அந்த அறிவின் மூலமாக மத்தவங்களுக்கு இந்த இதை சொல்லலாம். இப்ப நமக்கு ஒரு ஸ்கில் இருக்கு, நான் பிபிடி நல்லா பண்ணுவேன் அப்படின்னாக்கா அந்த அந்த திறமையை நான் கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ண பக்தியில எப்படி ஈடுபடுத்த முடியும்? அப்ப நிறைய கிளாஸஸ்க்கு நான் பிபிடி ரெடி பண்ணலாம். இப்ப பாத்தீங்கன்னா இன்னில இருந்து நமக்கு கோகில மாதாஜி ஜாயின் பண்ணிருக்காங்க. அப்ப அவங்க இந்த அட்மின் சேவை பண்றாங்க அப்படின்னாக்கா அப்ப அவங்களுடைய டைம், ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப ப்ரிஷியஸான ஒண்ணு பாத்தீங்கன்னா நம்மளோட நேரம் பாக்குறோம். புஷ்பா மாதாஜி காலையில 4:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க அவங்களோட சேவை மங்களார்த்தில இருந்து. இருந்தாலும் பாத்தீங்கன்னா பக்தி இதுல அவங்க வராங்க. சோ நமக்கு இருக்கக்கூடிய அந்த டைமையோ இல்ல திறமையோ எப்படி கிருஷ்ண பக்தியில ஆஹ்
பயிற்சி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். வேற யார் படிக்கிறீங்க? தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. விஜயராணி ஹரே மாதாஜி மாதாஜி படிச்சுட்டாங்க. படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 6வது ஸ்லோகம். கர்மேந்திரியாணி சம்யம்ய ய ஆஸ்தே மனசா ஸ்மரன் இந்திரியாயார்த்தன் விடாமூடா வித்வாமி ஞானசார சவுச்சதே. ஹரே கிருஷ்ணா. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புல இன்பம் பொருள்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். யாரு புலன் செயல்களில் ஈடுபட்டிருக்காளோ அவ வந்து அத வந்து கட்டுப்படுத்த முடியாம இருக்காளோ, அதே சமயம் வந்து புலனின்ப பொருள்களை மனசை ஆலப்பாய்கிறாளோ, அலைப்பாய விடுவன் வந்து அவன் வந்து முட்டாளா இருக்கிறான். அவன் வந்து அவனை வந்து போலி மனிதன் என்று கூறுகிறார். பொருளுரை. கிருஷ்ண உணர்வில் செயலாற்ற மறுத்து தியானம் செய்வதாக நடித்து கொண்டு உண்மையில் மனதில் புலனின்பத்தை பற்றி எண்ணிக்கொண்டுள்ள போலிகள் பலர் உண்டு. தங்கள் பின்பற்றும் வசதியான மக்களை தவறாக வழி நடத்துவதற்காக இத்தகைய போலிகள் சில நேரங்களில் வரட்டு தத்துவங்களை பேசுவதுண்டு. ஆனால் இப்பதத்தில் அத்தகையவர்கள் மாபெரும் ஏமாற்றுக்காரர்களாக வர்ணிக்கப்படுகின்றனர். தனது தகுதியேற்ற சமூக நிலையை ஏற்று ஒருவன் புலனின்பத்தை அனுபவிக்கலாம். அவன் அந்நிலைக்குரிய சட்ட திட்டங்களை ஒழுங்காக பின்பற்றினால் தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு படிப்படியாக முன்னேற வாய்ப்புள்ளது. ஆனால் மனதில் புலனிழச்சி பொருள்களை தேடிக்கொண்டு வெளியே யோகியாக போலி வேடம் போடுபவன் சில சமயங்களில் தத்துவங்களை பேசினாலும் மிகப்பெரிய ஏமாற்றுக்காரனாக கருதப்பட வேண்டும். அத்தகைய மனிதனின் ஞானம் சற்று உபயோகமற்றது. ஏனெனில் அந்த பாவியின் ஞானம் இறைவனின் மயக்கும் சக்தியான அடித்து கொண்டு செல்லப்படுகின்றது. இதற்கு போலியின் மனம் எப்பொழுதும் களங்கம் நிறைந்திருப்பதால் அவனது தியான யோக நாடகங்களுக்கு எவ்வித நன்மதிப்பு இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இதுல வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, இதுக்கு ஒரு கதை கூட இருக்கு இல்லையா? ஒரு ஒரு பெண் வந்து அது சாதாரண என்ன சொல்றது, ஒரு கிரகஸ்தன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இளம் பெண்ணுக்கு வந்து ஹெல்ப் பண்றாரு. ஒரு ஒரு நல்ல மழை பெய்யுது, ஒரு நதியை கடக்கணும். அவர் வந்து கொண்டு போய் விடுறாரு நதிக்கு அந்த பக்கமா. ஆனா அங்க வந்து மற்ற இந்த ஆஹ் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அப்ப அந்த டைம் முடிஞ்சவங்க அதை பாக்குறாங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிகழ்வை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அவங்க வந்து தியானத்துல ஈடுபடணும். ஆனா அவங்க வந்து ஒரு சந்நியாச வாழ்க்கையை எடுத்துக்கொண்டவங்களாக இருந்தாலுமே அவங்களுடைய மனம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்ணும் அந்த மனிதனும் போனாங்களே அப்படின்னுட்டு அங்க என்ன நடந்திருக்குமோ அப்படின்னு அவங்களுடைய சிந்தனை அதன் மேலதான் இருக்கு. அததான் நம்ம இங்க வந்து ரோபாதர் சொல்றாரு. புலன்களை கட்டுப்படுத்திட்டு ஆனா மனதை அலைபாய விடுறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட மனிதர்கள் தங்களையே முட்டாளாக்கி கொண்டிருக்கக்கூடிய போலி மனிதர்கள் அப்படின்னு சொல்றாரு. சோ அதனாலதான் இந்த புலன்களை கட்டுப்படுத்திட்டு ஆனா மனம் வந்து அலைபாயுது. சோ அது வந்து தவறான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அவங்க பெரிய ஏமாற்றுக்காரர்கள் என்பதையும் சொல்றாரு. ஆனா அந்த கிரகஸ்தன் வந்து பாத்தீங்கன்னா அவரு அவங்களை கொண்டு போய் விட்டாரு. அவங்க அடுத்தடுத்த நிலைக்கு போயிட்டாங்க. ஆனா இவங்களுடைய மனசு வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒரு விஷயத்துல போகுது. சோ இது வந்து நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதற்கு உண்டானது. அவங்க பெரிய தத்துவங்கள்லாம் பேசினாலும் கூட அவங்க மனம் வந்து பாத்தீங்கன்னா அலைபாய்ந்து கொண்டே இருக்கு. சோ அவங்களுடைய ஞானம் வந்து உபயோகமற்றது, பெரிய ஏமாற்றுக்காரர்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். 7வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. यस्त्विन्त त्रियाणि मनसा नियम व्याराभते अर्जुन कर्मेन्द्रिय कर्मयोग மசப்தம் சம்விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. அதே சமயத்தில் செயலாற்றும் புலன்கள் மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில் கிருஷ்ணா உணர்வில் செயல்படும் நேர்மையான மனிதன் மிக உயர்ந்தனாவான். நம்மளுடைய கோபியர்களை நம்ம எப்போதும் பாக்குறோம் இல்லையா? அவங்களுடைய நித்தியமான கடமையை செய்யறாங்க. ஆனா அவங்க வந்து கிருஷ்ண உணர்வுல செய்யறாங்க. செயலாற்றும் புலன்கள், இந்த புலன்களை கட்டுப்படுத்தி மனசு அலைபாயப்பட்டு விடுறதை விட இந்த புலன்களை அதோட செயலை அது செய்யட்டும். எப்படி
நம்மளுடைய கண்களை வந்து பகவானுடைய அர்ச்ச விக்கிரகத்தை வழிபடுவதற்காகவும் வேத ஞானங்களை கற்று தேர்வதற்காகவும் கண்களை யூஸ் பண்றோம். பகவத்கீதை பாகவதம் படிக்கிறதுக்கு. காதுகளை வந்து பகவானுடைய திருநாமம், அவர்களுடைய குணங்கள், லீலைகள், செயல்களை பற்றி கேட்கறதுக்காக நம்ம உபயோகப்படுத்துறோம். அது போல புலன்களை, செயலாற்றும் புலன்களை மனதால் கட்டுப்படுத்தி பற்றின்றி கர்மயோகத்தில், கர்மயோகம்னா என்னன்னு ரொம்ப கிளியரா சொல்லியாச்சு. கிருஷ்ண உணர்வில் நாம் செய்யக்கூடிய செயல்கள் வந்து கர்மயோகம். அது எப்படிப்பட்டதாக இருக்கணும்? பற்றின்றி செயல்படும் நேர்மையான மனிதன். அப்படிப்பட்ட மனிதர்கள் மிக உயர்ந்தவர்கள். ஏன்னா நான் வந்து புலனை அடக்கி நான் ரொம்ப சின்சியரா ஒரு யோகியாட்ட இருக்கேன் அப்படின்னு அவங்க பண்ணல. இங்க அவங்களுடைய புலன்களை அதை செயலாற்ற விட்டு விட்டு மனதை கட்டுப்படுத்தி பகவானுடைய, இது என் குடும்பத்துக்காக நான் பண்றேன், என்னுடைய பையனுக்காக நான் அவங்க பண்ணல, இதை கிருஷ்ணனுக்காக நான் பண்றேன். முதல்ல எடுக்கிற வெண்ணெய் வந்து கிருஷ்ணனுக்காக, அதை மத்தவங்க எடுக்க கூடாதுன்னு அவர் வந்து மறைச்சு வச்சிருப்பாங்களாம். என்னுடைய அப்ப பகவான் வந்து அனைத்தையும் அறிந்து அவர் இல்லையா, அந்தர்யாமி. சோ அவர் என்ன பண்றாரு, இந்த கோபி எனக்காக எடுத்து வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அத போய் எடுத்து சாப்பிடுறாரு. அது ஒரு லீலை அவங்களுக்கு. அதனால அவங்க சொல்ற கல்வன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோபியர்கள் வந்து அதுல வந்து ஒரு மகிழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். பொருளுரை வாசகி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கட்டுப்பாடற்ற வாழ்க்கையும் புலன் இன்பத்தையும் விரும்பக்கூடிய போலி துறவியாக வாழ்வதை விட தனக்குரிய தொழிலை செய்த வண்ணம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட்டு இறைவனின் திருநாட்டை அடைவது எனும் வாழ்வின் குறிக்கோளை நிறைவேற்றுதல் சிறந்ததாகும். சுயநிலையின் முதன்மையான குறிக்கோள் ஸ்வார்த் கதி, விஷ்ணுவை அடைவதாகவும் வர்ணாசிரம முறையின் வர்ணங்களும் ஆசிரமங்களிலும் வாழ்வின் இந்த நோக்கத்தை நாம் அடைவதற்காக அமைக்கப்பட்டுள்ளன. கிருஷ்ணருக்கு சீரான முறையில் தொண்டு புரிவதன் மூலம் குடும்ப வாழ்வில் இருப்பவர்களும் இந்த லட்சியத்தை அடையலாம். சாஸ்திரங்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளபடி கட்டுப்பாடான வாழ்க்கை வாழ்ந்து பற்றின்று தோன்று தனது தொழில்களை செய்வதன் மூலம் ஒருவன் தன்னுணர்வை பாதையில் முன்னேற்றத்தை காணலாம். இம்முறையை பின்பற்றும் நேர்மையான நபர் ஆன்மீக வாழ்வு வாழ்வதாக படம் காட்டிக்கொண்டு அறியாத மக்களை ஏமாற்றும் போலிகளை கூட பன்மண்டு சிறப்பான நிலையில் உள்ளார். வெறும் வயிற்று பிழைப்பிற்காக யோகம் செய்யக்கூடிய போலி யோகியை விட வீதியை துப்புரவு செய்யும் நேர்மையான சுத்தரிப்பு தொழிலாளி பன்மடங்கு மேலானவர். ஹரே கிருஷ்ணா. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரே அடி அடிச்சுட்டாருங்க இல்லையா? வெறும் வயிற்று பிழைப்பிற்காக யோகம் செய்யக்கூடிய போலி யோகியை விட நான் வந்து பகவானோட இதுல பண்றேன் அப்படின்னு அந்த பொய்யா சொல்லிட்டு இருக்கக்கூடிய யோகிகளை விட வீதியை நேர்மையாக துப்புரவு பண்றாங்க இல்லையா, அந்த தொழிலாளி பன்மடங்கு மேலானவர்கள் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இங்க. சோ ஒருவன் தன்னுணர்வு பாதையில் முன்னேற்றத்தை அடையணும். சோ கிருஷ்ண உணர்வில் நாம் செயல்களை செய்யணும். அதுதான் மீண்டும் மீண்டும் இங்கு வலியுறுத்தப்படுகின்றது. 8வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நியதம் குரு கர்மத்வம் கர்ம யோயோ ஹிய கர்மணஹ ஷரீர யாத்ராபிசதேன பிரசித்த ஏத கர்மணஹ. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வையாக செயலாற்றமால் இருப்பதை விட சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமாது ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமை செய்யணும். சோ இங்க அர்ஜுனன் யாரு? இங்க சத்திரியன். சத்ரேய அப்படின்னாக்க தீமைகளிலிருந்து பாதுகாக்கக்கூடியதுதான் அவங்களுடைய கடமை. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டணும் இல்லையா? சோ உன்னுடைய கடமையை நீ செயலாற்றணும். செயலாற்றாமல் இருக்கிறத விட, எதையும் செய்யாம இருக்கிறத விட உனக்கு விதிக்கப்பட்டதை பண்றது மிகவும் சிறந்தது. அப்படி எதையும் செய்யாம இருக்கவங்களால அவங்களோட உடலை கூட பாதுகாக்க முடியாது அப்படின்றத ரொம்ப கிளியரா சொல்றாங்க. வாசகி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பெருங்கோடியில் பிறந்ததாக சொல்லிக்கொண்டு போலி தியானத்தில் காலம் கழிப்பவர்களும் ஆன்மீக முன்னேற்றத்திற்காக எல்லாவற்றையும் தொடர்ந்து விட்டதாக பொய் வேடம் போடும் பிழைப்பாளர்களும் பலர் உண்டு. அர்ஜுனன் ஒரு போலியா வந்ததை பகவான் கிருஷ்ணர் விரும்பவில்லை. சத்திரியர்களுக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை அர்ஜுனன் செய்ய வேண்டுமென்று பகவான் விரும்புகிறார். அர்ஜுனன் போர் தலைவனாகவும் இல்லறத்தானவாகவும் திகழ்ந்ததால் தன்னுடைய நிலையிலே இருந்து ஒரு கிரகஸ்த சத்திரியனுக்குரிய தர்மங்களை நிறைவேற்றுவதே அவனுக்கு மிக சிறந்ததாகும். அத்தகைய செயல்கள் லௌகீக மனிதனின் இதயத்தை படிப்படியாக தூய்மையாகி ஜடக்கலங்களிலிருந்து அவனை விடுவிக்கின்றன. வயிற்று பிழைப்பிற்காக துறவினை ஏற்பது பகவானாலே
வேறு எந்த மத நூல்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எல்லாவற்றிற்கும் மேல் உடலையும் ஆத்மாவையும் சேர்த்து வைத்துக் கொள்வதற்காவது செயலாற்றுதல் இன்றியமையாதாகும். சட இயல்புகளை தூய்மைப்படுத்தாத வரைத்தான் தோன்றித்தனமாக தொழிலை துறப்பது பயனற்றது. ஜட இயல்புகளை தூய்மைப்படுத்தாத வரை தான் தோன்றித்தனமாக தொழிலை துறப்பது பயனற்றது. ஜட இயல்புகளை தூய்மைப்படுத்தாத வரைதான் தோன்றித்தனமாக தொழிலை துறப்பது பயனற்றது. ஜட உலகில் உள்ள அனைவரிடம் பௌதிக இயற்கையை அடக்கியாள வேண்டும் என்ற அசுத்தமான சுபாவம் புலரிற்கான சுபாவம் உண்டு. இத்தகைய அசுத்தமான சுபாவங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும். இவ்வாறாக விதிக்கப்பட்ட கடமைகளின் மூலம் தூய்மை அடையாமல் செயல்களை துறந்து மற்றவர்களின் செலவில் வாழும் பெயரளவிலான ஆன்மீகவாதியாவிற்கு எவரும் ஒருபோதும் முயற்சி செய்யக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். சோ ஜட ரீதியான அந்த புலனுகர்ச்சியில ஈடுபடுறத வந்து அசுத்தமான சுபாவங்கள் அப்படின்றத சொல்றாரு. சோ அந்த ஜட ரீதியான விஷயங்கள்ல நம்ம ஈடுபடுறது வந்து அசுத்தம். அப்ப அதை எப்படி தூய்மைப்படுத்த முடியும்? நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதன் மூலமாக. அர்ஜுனன் வந்து இந்த மாதிரியான ஒரு இதுக்கு ஆட்கொள்ளப்படக்கூடாதுன்றதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இங்க ரொம்ப தெளிவா சொல்றார், உன்னுடைய கடமையை செய். அதுல இருந்து விலகிறதுக்கு ஒருபோதும் முயற்சிக்காதே அப்படின்றத ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கார். 9வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யஜ்ஞார்த்த கர்மணோ அன்யத்ர லோகம் அயம் கர்மபந்தனஹ தத்தர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்க சமாச்சரா. ஒரு மொழிபெயர்ப்பு. விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோட பந்தப்படுத்தப்படவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்தினரும் விடுபட்டு வாழ்வாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப கிளியரா சொல்லிட்டார். நம்ம என்ன ஒரு செயல் செய்தாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா பாவம் புண்ணியம்ன்றது கிடைக்குது. அந்த செயலுக்கு உண்டான விளைவு இருக்கு இல்லையா? சோ அத நம்ம வந்து நான் பண்றேன் அப்படின்ற அந்த உரிமை கொண்டாட ஆரம்பிச்சோம் அப்படின்னாக்கா, அப்ப அதுக்கு உண்டான பாவம் கிடைத்தால் நரகலோகம் போய் நம்ம அதை அனுபவிக்கணும். புண்ணியம் கிடைச்சால் மேலுலகம் சென்று அனுபவித்து மீண்டும் இந்த மத்தியில இருக்கக்கூடிய பூலோகம் தான் வந்து சேர வேண்டும். அதனால நம்மளுடைய செயல்களை யாருக்காக செய்யணும்? பகவான் கிருஷ்ணருக்காக நான் செய்யறேன் அப்படின்ற அந்த உணர்வோடு நாம இங்க செய்யணும்ன்றத பார்க்கணும். சோ விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்படக்கூடிய செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றப்பட வேண்டியவை. அதாவது நம்மளுடைய செயல்களை வந்து நான் அவருக்காக பண்றேன், அவரே வந்து ரிஷிகேஷர் கட்டுப்படுத்துபவர் அப்படின்ற பாவத்துல நம்ம செய்யும் போது நம்ம இந்த ஜட பந்தங்கள்ல வந்து ஆட்கொள்ளப்பட மாட்டோம். சோ நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை யாருடைய திருப்திக்காக செய்யணும்? பகவானுடைய திருப்திக்காக செய்யணும். அப்படி பண்றதுனால நாம இந்த பந்தத்துல இருந்து விடுபட்டு இருக்கோம். கர்ம பந்தத்துல இருந்து விடுபட்டு இருக்கோம். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெறுமனே உடலை பேணுவதற்காக ஒருவன் செயலாற்ற வேண்டும் என்பதால் குறிப்பிட்ட சமூக நிலைக்கும் குணத்திற்கும் தகுதாற் போல குறிப்பிட்ட கடமைகளை விதிக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் அனைவரும் தங்களது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். யஜ்ஞம் என்றால் பகவான் விஷ்ணு என்றும் யாக சடங்குகள் என்று பொருள்படும். உண்மையிலே எல்லா யாக சடங்குகளும் பகவான் விஷ்ணுவை தான் திருப்தி செய்வதற்கானவே. யஜ்ஞோ பை விஷ்ணு என வேதங்கள் கூறுகின்றன. வேறு விதமாக கூறினால் யாகங்களை செய்வதாலும் சரி, நேரடியாக பகவான் விஷ்ணுக்கு ஆன்மீக தொண்டு செய்வதாலும் சரி, ஒரே குறிக்கோள் நிறைவேற்றப்படுகின்றது. இந்த பதத்தில் கூறியுள்ளபடி கிருஷ்ண உணர்வு என்பது யாகங்களை செய்வதற்கு சமமானதாகும். வர்ணாசிர தர்மத்தில் நோக்கமும் பகவான் விஷ்ணுவை திருப்தி செய்வதே. வர்ணாஸ்வர சாரவதா புருஷேன புரஹா யுவான் விஷ்ணுர் ஆரதேயதி. விஷ்ணு புராணம். எனவே விஷ்ணு திருப்திக்காக ஒருவன் செயலாற்ற வேண்டும். இதை தவிர செய்யப்படக்கூடிய மற்ற எல்லா செயல்களும் பந்தத்திற்கு காரணமாகவே அமையும். நல்ல தீய செயல்கள் ரெண்டுமே விளைவுகளை கொடுப்பவை. எத்தக வினையும் செய்பவனை பந்தப்படுத்தி விடும். எனவே கிருஷ்ணரை அல்லது விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காக கிருஷ்ண உணர்வோட செயலாற்ற வேண்டும். அவ்வாறு செயல்களை செய்பவன் முக்தி பெற்ற நிலையில் இருக்கிறான்.
இதுவே செயலாற்றுவதிலுள்ள பெருங்கலையாகும். மேலும் இவ்வழிமுறையின் ஆரம்பத்தில் மிக சிறந்த வழிகாட்டுதல் தேவை. எனவே கிருஷ்ண பக்தரின் திறமையான வழிகாட்டலின்படியோ பகவான் கிருஷ்ணரின் நேரடிய உபதேசத்தின்படியோ அர்ஜுனுக்கு கிடைத்த வாய்ப்பை போல கவனமாக செயலாற்ற வேண்டும். புலனுகர்ச்சிக்காக ஒன்றும் செய்யப்படக்கூடாது. அனைத்தும் பகவானுக்கே செய்யப்பட வேண்டும். இந்த வழிமுறை செயல்களின் விளைவுகளை இருந்து ஒருவனை பாதுகாப்பது மட்டுமின்றி படிப்படியாக பகவானின் திவ்யமான அன்பு தொண்டியத்திற்கு அவனை உயர்த்துகிறது. அத்தகைய தொண்டினால் மட்டுமே ஒருவன் இறைவனின் திருநாட்டிற்கு உயர்வு பெற முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ நம்முடைய செயல்கள் பகவான் கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காக இருக்கணும். அவரிடத்திலிருந்துதான் நம்ம பாக்குறோம் புருஷ அவதாரம், மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாய் விஷ்ணு, சிரோதகசாய் விஷ்ணு. சோ ஒரு இதுக்கும் பாத்தீங்கன்னா அதை நிறைவேற்றுவதற்கு அவர் ஆட்களை நியமித்திருக்காரு. சோ அதனாலதான் இங்க விஷ்ணு யக்ஞத்தோட அந்த ஆகுதி, அந்த பலன் நம்ம முடிவா யாருக்கு நம்ம அர்ப்பணம் பண்றோம்? விஷ்ணுவிற்காக. சோ அப்படிப்பட்டது நிறைவேற்றப்பட வேணும்னு சொல்றாரு. பகவான் கிருஷ்ணரே சொல்றாரு, யக்ஞத்தில் நான் நாம யக்ஞமாக இருக்கின்றேன். கலியுகத்தோட யுக தர்மம் என்ன? ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய திருநாம உச்சாடனம் தான் கலியுகத்தோட உயர்ந்த யுக தர்மம் அப்படின்னு பாக்குறோம். சோ பகவானுடைய நாமத்திற்கும் அவருக்கும் எந்த வேறுபாடும் இல்லைன்றதுனால அவருடைய நாம உச்சாடனம் என்பது ஒரு யக்ஞம் என்று இங்கு அழைக்கப்பட்டிருக்கு. சோ அதனால நம்மளுடைய கிருஷ்ண பக்தரின் திறமையான வழிகாட்டலின்படி, அவங்களுடைய உண்மையான கிருஷ்ண பக்தர்களுடைய இந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு சீட பரம்பரையிலிருந்து வந்தவங்க மூலமாக நாம் இந்த கிருஷ்ண பக்தி உணர்வை எடுத்துக்கும் போது சரியான வழியில நம்ம டிராவல் பண்றோம்ன்றதை பாக்குறோம். அது மட்டுமல்ல, பகவான் கிருஷ்ணருடைய அதீதமான கருணை இருந்தாலொழிய நமக்கு சேவை என்பது கிடையாது. நாம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுடைய இதயம் தூய்மையடைகின்றதோ அப்ப அவரை பற்றின ஞானம் நமக்கு வருகின்றது. அவரை நோக்கி நாம் முன்னேறி செல்கின்றோம். அவருடைய அதீதமான கருணை இருந்தாதான் நமக்கு அந்த சேவை கிடைக்கும். அந்த சேவை கிடைக்கும் போது நம்மளுடைய புலன்கள் அனைத்தையும் அந்த சேவையில ஈடுபடுத்துறதுனால நாம் மீண்டும் மீண்டும் தூய்மை அடைந்து அவரை நோக்கி நாம் முன்னேறி செல்கின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நமக்கு எப்பெல்லாம் சேவை கிடைக்கின்றதோ அது பகவான் கிருஷ்ணருடைய கால். அதை நம்ம எப்பவுமே நினைவில் கொள்ள வேண்டும். சோ அந்த பக்தி தொண்டை நம்ம செய்யும் போது அவருடைய திருநாட்டுக்கு உயர்வு பெற முடியும் அப்படின்றத பாக்குறோம். 8:03 ஆயிடுத்து. இதோட நம்ம இங்க முடித்துக் கொள்ளலாம்.